உனக்கு நேயர்களே, இந்த ஃப்ரிட்ஜில் பார்த்திங்கன்னா பல்ப் சாதா பல்ப்பு வந்து பீஸ் ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம புது பல்ப்பு தான் பார்த்த போகிறோம். இது பார்த்திங்கன்னா எல்இடி பல்ப்பு. இது 1 வாட்ஸு. இது வந்து பெரிய மர டைப்புங்க. E14 சொல்லுவாங்க. E14 இல்லை E2ம்பாங்க. இது வந்து E14. இப்போ வந்து புது பல்ப்பு 1 வாட்ஸு. இப்போ வந்து லைட் போடலாம். இன்னும் ஸ்டெபிளைசர் இன்புட் ஆன் ஆகிடுச்சு. ஆனால் அவுட்புட் வந்து இன்னும் ஸ்டெபிளைசருக்கு அந்த இன்புட் தரல. அது இன்னும் ஆன் ஆனோன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து லைட் எரியுங்க ஃப்ரிட்ஜில். பாருங்க, ஃப்ரிட்ஜுக்குள்ளே ஓவராக இது வச்சுருக்காங்க. நம்ம வந்து மேல் கவர், லைட்டின் மேல் கவர், ஏன்னா எரியும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இப்போ லைட் மட்டும் சேஞ்ச் பண்ணி பாருங்கள். லைட் ஆன் ஆகிடுச்சு, சூப்பராக எரியுதுங்க. ஓகே, சக்ஸஸ்ஃபுல்லாக எரியுதுங்க. ஓகே, இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். ஓகே, பாய். நண்பர்களே, நம்மளோட சேனல் ஃபாலோ பண்ணுங்கள் மற்றும் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு முறை லைக் இட், சப்ஸ்கிரைப் பண்ண ஆல் கை ப்ளீஸ் சேனல் சப்ஸ்கிரைப். தேங்க்யூ.